நெக்ஸ்ட் லெட்டர் இ பயன்படுத்தி எப்படி ட்ரெயின் மெத்தட் எழுதலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஸ்லாண்டிங் லைன், ரிவர்ஸ் ஹூக், டவுன் அண்ட் டெயில். லெட்டர் இ போட்டோம். இப்போ இதுலேருந்து நம்ம இந்த டெயிலை ஸ்லாண்டிங் லைனை மாற்றி ரிவர்ஸ் ஹூக், டவுன் அண்ட் டெயில். அந்த டெயிலேருந்து ஸ்லாண்டிங் லைனை மாற்றி ரிவர்ஸ் ஹூக், டவுன் அண்ட் டெயில். டெயிலேருந்து ஸ்லாண்டிங் லைனை மாற்றி ரிவர்ஸ் ஹூக், டவுன் அண்ட் டெயில். அதே மாதிரி போட்டுக்கினே போகணும். Slanting line, reverse hook, down and tail. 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 இந்த மாதிரி நம்ம டெய்லேருந்து நம்ம ஸ்லாண்டிங்காக மாற்றிக்கணும். நம்மளோட குழந்தைங்க அழகாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அழகாக போடுவாங்க. அவங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.